இந்த சொசைட்டில வந்து இந்த ஒரு விஷயம் ஏன் இன்னும் மாறவே இல்லை அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல, எந்த விஷயம்? நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பற்றி தான். நம்ம வந்து ஃப்ரீடமாக போட்டுட்டு போகணும். அப்போ வந்து அப்பா சொல்லுவாங்க, லைக் நீ ஏன் இந்த ட்ரெஸ் போட்டு போகிற, வேணாம், அது மாதிரி சொல்லுவாங்க. டைட்டாக போடுறேன், ஏன் ஃபிட்டாக போடுற, லூஸாக போடு, அது மாதிரி சொல்லுவாங்க. அப்போல்லாம் சொல்லாதீங்க. ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்குல்ல, நம்ம இந்த ட்ரெஸ் போட்டு போனால் நமக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது, நம்மளுக்கே தெரியும் ஒரு கம்ஃபர்ட். பார்ட்டிக்கு போகிறோன்னா அப்போ நம்ம வந்து ஃபுல்லாக சாரீ கட்டிட்டு போக முடியாது, லைக் நம்ம ஃப்ரீயாக போட்டு போகணும். அதே மாதிரி அதே ஃபங்க்ஷன் ட்ரெடிஷ்னலாக போகணும்னா நம்ம அப்போ சாரீ கட்டணும், நம்மளுக்கு ஒரு மைண்ட் செட் வரல. அப்போ வந்து அவங்க நம்மளை ஜட்ஜ் பண்ணக்கூடாது, நீ இப்படி தான் போகணும் அப்படின்னு. இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ட்ரெஸ்ஸிங்ல போகலாம். ஆமா, அது நான் போகும், எல்லாருமே போவாங்க நார்மலா. இப்போ உங்க பேரண்ட்ஸ் வந்து உங்களை இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க ஒரு பேரண்ட் ஆயிட்ட போது உங்க குழந்தைங்கிட்ட இதெல்லாம் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? நானே எங்க அப்பாவும் மாதிரி எப்படி இருக்க முடியும்? இல்ல இது மீடியா அப்படின்றதால சொல்றீங்களா ரியலாவே? நார்மலாவே சொல்றேன், ஜாலியா விடணும். அவங்களுக்கு நம்ம ஒரு கட்டத்துக்கு சேஃப் இது இல்லைன்னு தெரியும்ல, அப்போ மட்டும் நம்ம சொல்லணும்.